Exercise 5.2, question number 5. Write the nth term of the sequence 3 divided by 1 square 2 square, 5 divided by 2 square 3 square, 7 divided by 3 square 4 square, dot dot poitegiri. As a difference of a two terms kuduthuranga. So question meaning pathina, namida or sequence kuduthuranga, and the sequence ku nth term find out pannom, and the nth term kandupidichu pinnala, and the nth term la the difference of the two terms. So the terms number difference la rendu term split panna solirukanga. Ipo kudutha question la the sequence ku name kuduthukalam. Idu t1, idu t2, idu t3 name kuduthukalam. So idu vandha pathina idu t1 t2 t3 kuduthaachu. Question la the nth term nu kekkranga. Appa pathina idu t1 t2 t3 dot dot appadi poiteye irukum t4 t5 nu nam enna panna tn entry pannala. So tn is equal to ipo pathina in the Kuduta sequence, the numerator is observed. Numerator is 3, 5, 7. So, the numbers are observed. It is an on number category. Numerator is 3, 5, 7 are on numbers. In the on numbers, we apply general form. On number general form, apply the two them. Apply 2n minus 1 entry, 2n plus 1 entry. What is the entry? Now, we will see n value 1. We will see 1 2 are 2, 2 minus 1, 1 norum. Adutha value n ku neenga 2 kudunga, 2 2s are 4, 4 minus 1, 3 norum. Adutha number 3 kudunga, 3 2s are 6, 6 minus 1 namukku 5 norum. So epdi numbers poite irukku, idu on numbers dhaan. Idhilum paarenga 2n plus 1. Idhila neenga value kuduthina on numbers dhaan varum, adu epdi varudhu paarenga. N ku value na 1 kudukuren, 1 2s are 2, 2 plus 1, 3 norum. Adutha value n ku value 2 kudunga, 2 2s are 4, 4 plus 1, 5. அடுத்த வேல் என்னைக்கு வேல் 3 கொடுங்க 3 2 ஜா 6 6 plus 1 7 இப்படியே போயிட்டு தான் இருக்கும் இப்போ நமக்கு வந்த நம்பர்ஸ் நியூமரேட்டர் பாருங்க 3 5 7 1 ல ஆரம்பிக்கவே இல்லை அப்போ 1 ல ஆரம்பிக்கலனா அவரோட ஜெனரல் டம் எப்படி இருக்குன்னா 2n plus 1 தான் இந்த இடத்துல நமக்கு கிடைக்கும் அப்போ 3 5 7 இது எல்லாமே எதில கவர் ஆகும்னா 2n plus 1 ல கவர் ஆகும் அப்ப நியூமரேட்டர் என்ன பண்ணலாம் இத 2n plus 1 என்ட்ரி பண்ணிரலாம் divided by அடுத்து பாருங்க இங்க 1 square இங்க 2 square இது 3 square so அப்படியே பாத்தீங்கன்னா natural numbers ஓட square தான் so 1 square 2 square 3 square 4 square 5 square அப்படியே போயிட்டு தான் இருக்குது அப்புறம் ஜெனரலா என்ட்ரி பண்ண என்ன பண்ணலாம் இத n square னு நாம என்ட்ரி பண்ணிரலாம் ஓகேங்களா so இதோட ஜெனரல் டம் என்ட்ரி பண்ணிட்டேன் இது பக்கத்துல பாருங்க இங்க 2 square இது 3 square இது 4 square னு இருக்குது அப்சர்வ் பண்ணி பாத்தீங்கன்னா இதோட அடிஷன் தான் அங்க இருக்கும் 1 plus 1 2 square அதே மாதிரி 2 2 plus 1 3 square இங்க 3 அப்போ 3 plus 1 4 square அப்ப இதோட addition n னா இங்க n plus 1 அப்ப என்ன கிடைக்கும் n plus 1 the whole power square மீனிங் புரிஞ்சதா இங்க 1 னா 1 plus 1 என்னது 2 இங்க இருக்கிற numbers அதோட addition தான் இங்க இருக்கிற number 2 plus 1 அந்த மாதிரி தான் இந்த இங்க இருக்கிற number n அதோட addition plus 1 இங்க இருக்க சேம் ஃபார்முலால நாம என்ன பண்ணிட்டோம் இத ஜெனரல் டம் அப்ளை பண்ணியாச்சு சோ இதுதான் இங்க இருக்கிறல nth term is not going to be able to complete nth term. This is the same thing. The answer is the same thing. The nth term is the difference of the two terms. This is the same thing. This is split same thing. This is split same thing. This is the same thing. Add and subtract. Now, if you have the same meaning, you can completely square format. If you have the same thing, carefully watch. This is the n square. Plus 2n plus 1 அப்படியே என்ட்ரி பண்ணிக்கிறேன் n ஸ்கொயர் ஆட் பண்ணனால இந்த பக்கம் மைனஸ் n ஸ்கொயர் என்ட்ரி பண்ணிக்கிறேன் இப்போ பாருங்க சம்போட மீனிங் மாறுமான மாறாது பிளஸ் n ஸ்கொயர் நான் போட்டேன் மைனஸ் n ஸ்கொயர் ரெண்டு மீனியும் கேன்சல் ஆகிடும் திருப்பி ப்ரீவியஸ் ஸ்டெப்பே வந்துடும் முதல்ல சம்போட மீனிங் மாறிக்கணும் மாறவே இல்லை நான் ஏன் இந்த மாதிரி செஞ்சேன்னா டினாமினேட்டரில் n plus 1 த ஹோல் பவர் ஸ்கொயர் இருக்குது அது நியூமினேட்டர்லையும் n plus 1 த ஹோல் பவர் ஸ்கொயர் வரக்கோசரம் இந்த n ஸ்கொயர் ஆட் பண்ணி சப்ராக்ட் பண்ணிக்கிறேன் டிவைட் பை இது அப்படியே என்ட்ரி பண்ணுங்க n ஸ்கொயர் இன்ட்டு n பிளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர் ஸோ டிவைடில் இருக்கிற n பிளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுறப்போ என்ன கிடைக்கும் பாருங்க n பிளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர் எக்ஸ்பேண்ட் பண்ணுறப்போ என்ன கிடைக்கும் ஏ பிளஸ் பி த ஹோல் பவர் ஸ்கொயரா ஏன்றது n பின்றது 1 ஸோ ஃபார்முலாஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறப்போ n ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் 1 ஸ்கொயர் 1 பிளஸ் இன்னும் நமக்கு 2n வரும் இப்போ பாருங்க நமக்கு என்ன கிடைச்சது 2n பிளஸ் ஒன் மட்டும் தான் கிடைச்சது ஆனால் என்ன கிடையாது n ஸ்கொயர் இல்லை அந்த n ஸ்கொயர் வர கொஸ்டின் என்ன பண்ணுறேன்னா நியூமரேட்டரில் இந்த பக்கம் ஒரு ப்ளஸ் n ஸ்கொயர் இந்த பக்கம் மைனஸ் n ஸ்கொயர் நான் என்ட்ரி பண்ணிக்கிறேன் அப்படி என்ட்ரி பண்ணால் சம்மோட மீனிங் மாறாது
அந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும்னா நமக்கு என்ன ஆகும்னா டிஃப்ரென்ஸில் ஒரு டேர்ம் கிடைக்கும். அவங்க கேட்குற க்வெஸ்சன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் அதை டூ டேர்ம் செய்கிறாங்க, மைனஸில் ரெண்டு டேர்மாக ஸ்ப்ளிட் ஆகணுமா, அப்போ இது ஃபுல்லாமே நமக்கு ஒரு டேர்மாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணலாம்னா இந்த என் ஸ்கொயர் ப்ளஸ் டூ என் ப்ளஸ் ஒன் என்ன பண்ணலாம்னா என் ப்ளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயரை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ டேர்ம்ஸ் என்ன பண்ணலாம், இதை என் ப்ளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர் இந்த மாதிரி செஞ்சால் சம்மோட மீனிங் மாறுமா, மாறாது. நீங்கள் அகெயின் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா இந்த த்ரீ டேர்ம்ஸ் நமக்கு கிடச்சிடும், டிவைட் பை சாரி மைனஸ் என் ஸ்கொயர் டிவைட் பை இந்த டேர்ம் என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ இல்லை என் ஸ்கொயர் என் ப்ளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர். ஸோ டிஃப்ரென்ஸில் பாருங்கள் இது காம்பன்டெட், அப்போ என்ன பண்ண தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணலாமா, எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இதை என் ப்ளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர் டிவைட் பை என் ஸ்கொயர் இன்ட்டு என் ப்ளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர், அடுத்தது மைனஸ் என் ஸ்கொயர் டிவைட் பை என் ஸ்கொயர் ஆஃப் என் ப்ளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர். அகெயின் பார்த்தீங்கன்னா இது ப்ரீவியஸ் ஸ்டெப் வந்துடும், எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அண்டு மைனஸில் டினாமினேட்டர் சேமாக இருந்துச்சுன்னா ரெண்டு டிவைட் டம் என்ன பண்ணலாம், ஒரு டிவைட் டம் என்ட்ரி பண்ணலாம், நியூமினேட்டர் அப்படியே என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ அதே சேம் கான்செப்டில் நம்ம வந்துடுவோம். இப்போலேருந்து பாருங்கள் எந்த டம் நம்ம கேன்சல் ஆகும் பாருங்கள், இதிலேருந்து பார்த்தீங்கன்னா என் ப்ளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர் என் ப்ளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், நியூமினேட்டர் எதுவுமே கிடையாது. அப்போ என்னென்ன ஒன்றுன்னு அர்த்தம், தட் இஸ் ஒன் பை என் ஸ்கொயர் என்ட்ரி பண்ணிக்கலாம் மைனஸ், இதில் ஒரு என் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடுச்சு, நியூமினேட்டர் எதுவுமேலாம் ஒன்றுன்னு அர்த்தம். ஸோ ஒன் டிவைட் பை என் ப்ளஸ் ஒன் த ஹோல் பவர் ஸ்கொயர். ஸோ இதுதான் நமக்கு தேவையான சம்மோட ஆன்சர்.